எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைய பாடத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எச்சம் ஒரு இலக்கண பகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், படித்தான், படித்த, படித்து ஆகிய சொற்களை கவனிங்கள். இதில் படித்தான் என்னும் சொல்லில் பொருள் முற்று பெறுகிறது. எனவே இது வினைமுற்று ஆகும் அப்படின்றாங்க. அதாவது மாணவர்களே, இந்த படித்தான் அப்படின்னும் போது அது அந்த செயலானது முற்று பெற்று வருது. அதாவது இறந்த காலத்தில் வர்றதுனால இது ஒரு வினைமுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வினைமுற்றுனா என்ன? ஒரு எழுவாயினுடைய ஒரு எழுவாய் செய்கின்ற செயலானது முற்று பெற்று வருவது தான் வினைமுற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த படித்த, படித்து ஆகிய சொற்களில் வரும் பொருள் என்ன பண்ணலாம்னா முற்று பெறலை. படித்த, படித்து அப்படின்னு வரும்போது அது பெயரச்சமாவோ வினையச்சமாவோ தான் என்னவா ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா செயல் முற்று பெறாமல் வருகின்றது. அப்போ இவ்வாறு பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் தான் எச்சம் எனப்படும் அப்படின்றாங்க. அதாவது பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கக்கூடிய அந்த சொல் இருக்குது பாருங்கள், புரியுதுங்களா? இப்போ படித்தான் அப்படின்றதுல செயல் முற்று பெறுது. ஆனால் படித்துன்றதில் அந்த செயலானது முற்று பெறாமல் என்ன பண்ணுது? எஞ்சி நிற்குது. இதை தான் நம்ம எச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த எச்சமானது பெயரெச்சம் வினையெச்சம் என்று இரு வகைப்படுத்துகிறாங்க, புரியுதுங்களா? முதல்ல பெயரெச்சத்தை பற்றி பார்த்துட்டு வரலாம். பெயரெச்சம் என்ன? சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு பெயரை கொண்டு முடிய எச்சம் பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ படித்த என்னும் சொல் மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும் அப்படின்றாங்க. இப்போ படித்த மாணவன், படித்த மாணவி, படித்த பள்ளி, படித்த புத்தகம், படித்த ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லும்போது இது எல்லாமே பெயரெச்சம் தான். இப்போ இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்தோன்னா படித்த மாணவன், படித்த பள்ளி. அப்போ இவ்வாறு ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் அப்படின்றாங்க. இது 3 காலத்தில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா வரும். அதாவது பாடிய பாடல் அப்படின்னும் போது பாடிட்டான், அப்போ இறந்த கால பெயரெச்சம். பாடுகின்ற பாடல், இப்போ பாடிட்டு இருக்கான், அப்போ நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம், புரியுதுங்களா? எதிர்கால பெயரெச்சமாக இது வரும். பெரும்பாலும் பெயரெச்சத்தை பார்த்த உடனே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஆ ஆ ஒலி பார்த்தோன்னா வரும். ஆ சவுண்டு பார்த்தோன்னா படித்த, ஓடிய, ஆடிய அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஆ சவுண்டு பார்த்தோன்னா அங்கே என்ன பண்ணும்? அங்கே வரும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம்? இது பெயரெச்சம் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்படி வருகின்ற பெயரெச்சம் 2 வகைப்படும். ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று குறிப்பு பெயரெச்சம் அப்படின்றாங்க. இப்போ பாருங்கள், எழுதிய கடிதம் இத்தொடரில் உள்ள எழுதிய என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுது அப்படின்றாங்க. இப்போ எழுதிய கடிதம் அப்படின்னும் போது இந்த இடத்துல எழுதுதல் அப்படின்ற ஒரு செயல், அதாவது ஒரு வினையையும் அது இறந்த காலத்தையும் என்ன பண்ணுது? தெளிவாக காட்டுது அப்படின்றாங்க. அப்போ இவ்வாறு ஒரு செயலையோ காலத்தையும் பார்த்தோன்னா வெளிப்படையாக காட்டுமாறு இருக்கின்ற எச்சம் தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், சிறிய கடிதம் அப்படின்றாங்க. இத்தொடரில் உள்ள சிறிய என்னும் சொல் ஒரு செயலையோ காலத்தையோ அறிய முடியல. அதனால் நம்ம அது என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு பண்பை மட்டும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அறிய முடிகிறது, புரியுதுங்களா? சிறிய கடிதம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல ஒரு காலத்தையோ ஒரு செயலையோ பார்த்தீங்கன்னா நம்மளால் தெளிவாக அறிந்து கொள்ள முடியல. ஆனால் சிறிய என்பது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பண்பை மட்டும் குறித்து அது வர்றதுனால என்ன பண்ணுது? அதனால் இவ்வாறு செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டுகின்ற எச்சம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தெரிநிலை பெயரெச்சத்தில் காலமும் செயலும் வெளிப்படையாக தெரியும். அப்படி வந்தது அப்படின்னா அது தெரிநிலை பெயரெச்சம். ஆனால் காலத்தையோ செயலையோ வெளிப்படையாக காட்டாமல் வெறும் பண்பை மட்டும் கொண்டு முடியும் எச்சம் குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், வினையெச்சம். பொதுவாக வினையெச்சத்தை பற்றி ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். படித்து என்னும் சொல் முடித்தான், வியந்தால், மகிழ்ந்தார் போன்ற வினைச்சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும் அப்படின்றாங்க. அதாவது படித்து வியந்தால், படித்து மகிழ்ந்தார் அப்படின்ற இதோடு அது என்னது முடியும். படித்து முடித்தான், படித்து வியந்தான், இவ்வாறு ஒரு வினையை கொண்டு முடியும் எச்சம் தான் வினையெச்சம்ன்றாங்க, புரியுதுங்களா? ஒரு வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். பார்த்த உடனே கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஊ சவுண்டு வரும். படித்து, வந்து, செய்து சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி வந்தது அப்படின்னா ஒரு வினை ஒரு வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த வினையெச்சமும் பெயரெச்சத்தை போலவே தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு 2 வகையாக நம்ம சொல்லலாம். இதில் பாருங்கள், எழுதி வந்தான் இத்தொடரில் எழுதி என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக என்ன பண்ணுது? காட்டுகின்றது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம் எனப்படும் அப்படின்னு பார்த்தோம். அதேமாதிரி பெயரெச்சத்தை மாதிரி தான் இதுவும். அதேமாதிரி தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னா அது எழுதி வந்தான் அப்படின்போது அது செயலையும் காலத்தையும் என்னது? இறந்த காலத்தை தெளிவாக பார்த்தீங்கன்னா காட்டுகின்றது. இவ்வாறு காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டும் எச்சம் என்ன எச்சம் பார்த்தீங்கன்னா வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம குறிப்பு வினையெச்சத்தை பற்றி பார்க்கலாம்.
இதுக்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, மெல்ல வந்தான் அப்படின்றாங்க. இத்தொடரில் உள்ள மெல்ல என்னும் சொல் காலத்தை வெளிப்படையாக காட்டவில்லை, மெதுவாக என்னும் பண்பை மட்டும் உணர்த்துகிறது. இவ்வாறு காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம் அப்படின்றாங்க. இப்போ மெல்ல வந்தான் அப்படின்னுக்குது. அதில் மெல்ல என்ற சொல்லு வந்து காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டலை. ஆனால் மெல்ல வந்தான்னா என்னது, கொஞ்சம் மெதுவாக வந்தான் அப்படின்ற பொருள். அப்போ மெதுவாக என்ற ஒரு பண்பை மட்டும்தான் என்னது அதுக்கு குறித்து வருகிறது. அப்போ இவ்வாறு காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டாமல் ஒரு பண்பினை, ஏதேனும் ஒரு பண்பினை மட்டும் குறித்து வந்தது அப்படின்னா அது குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முற்றெச்சம். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து வள்ளி படித்தனல் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. இத்தொடரில் படித்தனல் என்னும் சொல் வந்து படித்தால் என்னும் ஒரு வினைமுற்று பொருளை வந்து தருது. இப்போ படித்தனல் அப்படின்றது படித்தால் அப்படின்ற ஒரு வினைமுற்றை வந்து என்னது கொண்டு இங்கே தருது. அதேமாரி ரெண்டாவது எடுத்துக்காட்டு பாருங்கள், வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள் அப்படின்னும்போது இந்த தொடர் தான் படித்தனல் என்னும் சொல் வந்து படித்து என்ற ஒரு வினையெச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்ச பொருளில் தந்து மற்றொரு வினைமுற்று கொண்டு முடிவது தான் முற்றெச்சம் அப்படின்றாங்க. முற்றெச்சனா வேறு ஒன்றும் இல்லை, வள்ளி படித்தனல் மகிழ்ந்தல் எடுத்துக்காட்டு. இத்தொடரில் வந்து இந்த படித்தனல் புரியுதுங்களா, இந்த சொல்லை வந்து பார்த்தீங்கன்னா படித்து என்ற ஒரு வினையெச்ச பொருளை தருகிறது அப்படின்றாங்க. அப்போ இவ்வாறு ஒரு வினைமுற்று ஒரு எச்ச பொருளை வந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிகிறது தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா வினை முற்றெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இங்கே நம்மளுக்கு சரியான விடை கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதையும் பார்த்துட்டு போகலாம். முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் டேஷ் எனப்படும் கேட்குறாங்க. எச்சம் எனப்படும். கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் எதுன்னு கேட்குறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெயரெச்சத்தில் வந்து ஆஸ் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அப்போ படித்தா, எழுதியா, வந்தா, பார்த்த அப்படின்பது என்ன அப்படின்னு பார்க்கும்போது பார்த்த அப்படின்றது அங்கே தான் ஆ ஒலி வந்து வருகின்றது. அதுக்கப்புறம் பாருங்கள், குறிப்பு வினையச்சம் டேஷ் வெளிப்படையாக காட்டாது. குறிப்பு வினையச்சம் என்னத்தை வெளிப்படையாக காட்டாது அப்படின்னா காலத்தை என்ன பண்ணாது, வெளிப்படையாக காட்டாது. அதுக்கப்புறம் பாருங்கள், நடந்து பொறுத்து கொடுத்துக்கிறாங்க. நடந்து அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. இந்த நடந்து அப்படின்றது பார்க்கும்போது நான் சொல்லியிருக்கேன், ஊ சவுண்டு வந்தாலே அது வினையச்சம் அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், பேசிய அப்படின்னு இருக்குது. பேசிய அப்படின்னா ஆ சவுண்டு வந்து வருது. பேசிய யாவை பிரிச்சிங்கன்னா ஈ குட்டல் ஆ. அப்போ ஆ வந்து பெயரெச்ச விகுதி, ஈ வந்து வினையச்ச விகுதி. அப்போ பேசியன்னு வரும்போது அது ஒரு பெயரெச்சம். அதுக்கப்புறம் பாருங்கள், எடுத்தனன் உண்டான் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ எடுத்தனன் உண்டான் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு முற்றெச்சம். புரியுதுங்களா? முற்றெச்சம்னா நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஒரு எச்சப்பொருளை வந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சதுன்னா அது முற்றெச்சம்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பெரியன்னு கொடுத்துக்கிறாங்க. பெரியன்றது இருந்த இடத்துல காலத்தை தான் எதுவும் குறிக்கல, ஆனால் வந்து ஒரு பண்பை மட்டும் அது குறித்து வரதுனால அது வந்து என்ன சொல்கிறோம், அது வந்து ஒரு குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து குறிப்பு பெயரெச்சமாக அது வந்து அமையுது. இப்போ பாருங்கள், அடுத்து கீழ்காணும் சொற்களை பெயரெச்சம் வினையெச்சம் என வகைப்படுத்துன்னு கொடுத்துக்கிறாங்க. நல்லன்றது பெயரெச்சம், படுத்துன்றது வினையெச்சம், பாய்ந்துன்றது வினையெச்சம், எரிந்தன்றது பெயரெச்சம், கடந்துன்றது வினையெச்சம், வீழ்ந்தன்றது பெயரெச்சம், மாட்டிய அப்படின்றது பெயரெச்சம், பிடித்துன்றது வினையெச்சம், அழைத்தன்றது பெயரெச்சம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆ வந்து பெயரெச்ச விகுதி, ஊ வந்து வினையெச்ச விகுதி. இதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆகவே மாணவர்களே, இந்த அக்டோபர் மாத தேர்வுக்கு உங்களுக்கு வந்து 3வது இயல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த 3வது இயலில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண்களை இப்போ நம்ம பார்த்துட்டு வரலாம். அதாவது உள்ளேருந்து கேட்கக்கூடிய ஒரு மதிப்பெண்கள் என்னென்ன அப்படின்றது நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து இந்த உரைநடை செயலுக்கு உண்டான இதை நம்ம பார்த்துட்டு வரலாம். இப்போ 3வது இயலில் முதல்ல நம்ம கொடுத்துருக்கிறது வந்து தமிழர் மருத்துவம். இதில் வந்து உள்ளேருந்து கேட்கப்படக்கூடிய ஒரு மதிப்பெண் நம்ம பார்த்துட்டு வரலாம். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அறிந்தது அற்றது போற்றி உண்ணின் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருவள்ளுவர் தான் இப்படி சொல்லியிருக்காரு. எங்கெங்கெல்லாம் ஒரு மதிப்பெண் இருக்கோ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதேமாதிரி வேர்பாறு தழைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரு என்ற ஒரு யாருன்னு கேட்பாங்க, சித்தர்கள். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள். மருந்து என்பதே டேஷ் நீட்சியாக இருக்கிறது அப்படின்னு கேட்பாங்க, உணவினுடைய நீட்சியாக இருக்கிறது.
அடுத்து பார்க்கும்போது இங்கே பாருங்கள், சரியான விடை முதல் உரைநடையில் கொடுத்துருக்காங்க. சரியான விடை இது வந்து புத்தக பயிற்சியிலேருந்து நம்ம கேட்கப்படுது. தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு டேஷ் பயன்படுத்தினர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பதில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு என்ன பண்ணாங்க, தாவரங்களை வந்து பயன்படுத்தினார்கள். இதுதான் சரியான பதில். அடுத்து பாருங்கள், தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது டேஷ் நீச்சையாக உள்ளது. இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். உணவினுடைய நீச்சையாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்த்தோம். மூணாவது பாருங்கள், உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களில் ஒன்று எதுன்னு கேட்குறாங்க. உடல் எடை அதிகரித்தா ஏற்படுகின்ற நோய்களில் ஒன்று எதுன்னு பார்த்தோன்னா ரத்த கொதிப்பு. புரியுதுங்களா? பிபி அப்படின்னு சொல்லுவாங்களே, பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ரத்த கொதிப்பு தான் உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படுகின்ற நோய். நாலாவது பாருங்கள், சமையலறையில் செலவிடும் நேரம் டேஷ் செலவிடும் நேரமாகும் கேட்குறாங்க. சமையலறையில் செலவிடுகின்ற அந்த நேரம் டேஷ் செலவிடும் நேரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரமாகும். இதுதான் இதுக்கு பதில். அதேமாதிரி அடுத்து இருக்கக்கூடிய விரிவானத்துலேருந்து பெரும்பாலும் உள்ளேருந்து எதுவும் ஒரு மதிப்பெண்கள் வராது. ஒருவேளை வந்தால் ஒரு சில இடங்களில் வரலாம். புரியுதுங்களா? அதனால் அதை நம்ம விட்டுடலாம். இங்கே இது கேட்பாங்க, விரிவானத்தில் நூல்வழி கட்டாயம் வரும். சுஜாதாவினுடைய இயற்பெயர் டேஷ் அப்படின்னு கேட்பாங்க. ரங்கராஜன் என்பதாகும். அதேமாதிரி இவர் எழுதிய நூல்கள் ஏதாவது கொடுத்துட்டு கேட்பாங்க. இவர் எழுதிய நூல்கள் என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், இதெல்லாம் வந்து இவர் எழுதியது. எச்சம் நம்ம இப்போ தான் பார்த்தோம், அதனால் அது பார்க்க தேவையில்லை. நம்ம அதோட நம்ம ஒரு செயல் பகுதியை பார்க்கலாம். மனப்பாடம் உங்களுக்கு கட்டாயம் கேட்பாங்க. இந்த மனப்பாடம் பாருங்கள். உடலின் உறுதி உடையவரே உலகின் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ, சுத்தமுள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு, நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையில் நீண்ட ஆயுள் பெறுவாயே, காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. இது வந்து மனப்பாடம். புரியுதுங்களா? இது நல்லா நீங்கள் என்ன பண்ணணும், படித்து மனப்பாடம் பண்ணி வச்சு 1க்கு 3 முறை என்ன பண்ணணும், எழுதி பார்த்து நீங்களே திருத்தி பார்த்தா தான் பிழை வந்து அதில் வராது. இதில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண்ணை நம்ம பார்த்துட்டு வரலாம். முதல்ல இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளை பார்க்கலாம். நித்தம் நித்தம் என்பது நாள்தோறும் என்ற பொருள், மட்டு என்பது அளவு என்ற பொருள், சுண்ட என்பது நன்கு என்ற பொருள், வையம் என்ற சொல்லினுடைய பொருள் உலகம், பேணுவியல் என்ற சொல்லினுடைய பொருள் பாதுகாத்தல், திட்டுமுட்டு என்பதனுடைய பொருள் தடுமாற்றம். அதேமாதிரி கவிமணி என்று போட்டக்கூடிய தேசிய விநாயகனார் பிறந்த ஊர் எதுன்னு கேட்பாங்க. கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர் என்ற ஊரில் பிறந்தவர். இவர் எழுதிய நூலில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு கேட்பாங்க. ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மை, கதர் பிறந்த கதை, உம்மர் கையாம் பாடல்கள், இதெல்லாம் எழுதியவர் யாருன்னு பார்த்தோம்னா கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை. இங்கே இது சரியான விடை இதில் கொடுத்துருக்காங்க. காந்தியடிகள் டேஷ் போற்ற வாழ்ந்தார் அப்படின்போது வையம் போற்ற வாழ்ந்தார். வையம்னா உலகம் என்று பொருள், நம்ம ஏற்கனவே பார்த்தோம். வையம் போற்ற வாழ்ந்தார். நலம் எல்லாம் இன்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதுனா நலம் கூட்டல் எல்லாம். நலம் கூட்டல் எல்லாம் குறில் தான் பதில். அதுக்கப்புறம் இடம் எங்கும் என்பதுன சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதுன்னு பார்த்தோன்னா, அதாவது இடம் கூட்டல் எங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இடமெங்கும். இடமெங்கும் குறில் 3வது இருக்கு பாருங்கள். இடமெங்கும், இதுதான் வந்து சரியான பதில். இடமெங்கும் அப்படின்றது தான் சரியான பதில். அடுத்து முதல்ல இருக்கக்கூடிய செயலுக்கு போகலாம். நோய் மருந்தும். இதுலேயும் ஒரு மனப்பாடம் கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். இந்த மனப்பாடத்தில் எது வேணால் வரலாம், அதனால் ரெண்டுத்தையுமே படித்து நல்லா எழுதி பார்த்துக்குங்க. பேர்தற்கு அரும்பினி தாம் அவை அப்பினி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவை உண்டார் பேர்த்து பிணியுள் பிறவார் பெரிது இன்பமுற்றே. மறுபடியும் படிக்கிறேன், கவனிங்க. பேர்தற்கு அரும்பினி தாம் இவை அப்பினி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவை உண்டார் பேர்த்து பிணியுள் பிறவார் பெரிது இன்பமுற்றே. நல்லா படித்து மனப்பாடம் பண்ணிக்கங்க. புரியுதுங்களா? இதில் வருகின்ற முக்கியமான ஒரு மதிப்பெண்ணை மட்டும் நான் சொல்கிறேன். அதாவது சொல்லும் பொருளும்ல தெளிவு என்ற சொல்லினுடைய பொருள் வந்து நற்காட்சி. புரியுதுங்களா? தெளிவு என்ற சொல்லினுடைய பொருள் நற்காட்சி. அது பிணி என்ற சொல்லினுடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா துன்பம், இதுதான் துன்பம். ஓர்தல் என்ற சொல்லினுடைய பொருள் வந்து நல்லறிவு. புரியுதுங்களா? முக்கியமான இது மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன், அதை மட்டும் படிச்சுக்கங்க.
நீலகேசி டேஷ் நூல்களுள் ஒன்று அப்படின்னு கேட்பாங்க. ஐஞ்சிறுகாப்பியங்களுள் ஒன்று. ஐஞ்சிறுகாப்பியங்களில் ஒன்று. நீலகேசி எந்த நூல், எந்த மத நூல்னு கேட்பாங்க. சமண சமய நூல். அதேமாதிரி நீலகேசியில் உள்ள சருக்கங்களுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்பாங்க. 10, 15, 20, 30 கேட்கலாம். 10 சருக்கங்களை வந்து கொண்டது. அதேமாரி நீலகேசி காப்பியத்தினுடைய நமக்கு பாடப்பகுதி என்ன சருக்கம்னு கேட்பாங்க. தர்ம உரை சருக்கம். இங்கே தரு உரைன்னு போட்டிருப்பாங்க. தர்ம உரை சருக்கம் என்பது தான் சரியானது. இதனுடைய சரியான விடையை நம்ம பார்த்துட்டு வரலாம். உடல்நலம் என்பது டேஷ் இல்லாமல் வாழ்தல் ஆகும் அப்படின்னும்போது இதனுடைய பதில் என்னென்னா பிணி. பிணின்னா நோய். நோய் இல்லாமல் வாழ்வதாகும். இதுதான் வந்து சரியான பதில். அதுக்கப்புறம் பாருங்கள், நீலகேசி கூறும் நோயினுடைய வகைகள் எத்தனை. இங்கே நீலகேசி கூறுகின்ற நோயோட வகைகள் எத்தனை கேட்குறாங்க. 3. நீலகேசி கூறுகின்ற நோயினுடைய வகைகள் வந்து 3. இதுதான் சரியான பதில். அதுக்கப்புறம் பாருங்கள், இவை உண்டார் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதுன்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா. இவை கூட்டல் உண்டார். குறில் 3வது தான் பதில். இவை கூட்டல் உண்டார். இதுதான் வந்து சரியான பதில். அதுக்கப்புறம் பாருங்கள், தாம் கூட்டல் இனி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. தாம் கூட்டல் இனி அப்படின்னும்போது தாம் இனி குறில் இருக்குது பாருங்கள் 3வது. அதுதான் வந்து சரியான பதில். தாம் இனி என்பது தான் சரியான பதில். எனவே மாணவர்களே, உங்களுக்குரிய அக்டோபர் மாதத்துக்குண்டான தேர்வு பாடப்பகுதி இயல் வந்து 3. இந்த இயல் 3ல் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நீங்கள் படித்து வச்சுக்கணும். புரியுதுங்களா. அடுத்த வகுப்பில் நம்ம வந்து மீள்பார்வையில் 2 மதிப்பெண்கள், 4 மதிப்பெண்கள், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நெடுவினாக்கள் அதை பற்றி நம்ம என்ன பண்ணலான்னா பார்க்கலாம். நம்ம மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.